ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யம்மி ரிச் ஃபுட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜ், அதுக்கப்புறம் கிச்சன் ஆர்கனைசர் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ரிட்ஜுக்கு உண்டான ஒரு ஆர்கனைசர். சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப நாளாக இது வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எதுக்குன்னா ரொம்ப சின்ன சைஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்னு போட்டிருந்தாங்க. நம்பி வாங்கினேன். ஆனால் வந்து வழக்கம் போல் சின்ன சைஸ் தான். ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ சின்னதுன்ட்டு. ஒரு 11 இன்ச், ரொம்ப குட்டி ஒன்றும் கிடையாது, ரொம்ப பிக் சைஸும் கிடையாது, ஒரு மீடியமான சைஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 10 தக்காளி, 10 லெமன், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் இது தாராளமாக இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்க. இதோட கோட் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். பிக் சைஸுன்னு நினச்சி தான் இந்த ரேட்டுக்கு நான் வாங்கினேன். 4 பாக்ஸு 293க்கு. உங்களுக்கு 293க்கு 6 பாக்ஸஸ்லாம் இருக்குது. அந்த கோடும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்க. பட் இந்த மாதிரி கண்டெய்னர் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். மூடியெல்லாம் டைட்டாக தான் இருக்குது, லூஸாலாம் கிடையாது. மூடியெல்லாம் டைட்டாக இருக்குது. பாக்ஸு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. சைஸ் மட்டும்தான் 11 இன்ச். உங்களுக்கு இந்த சைஸில் இந்த பாக்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாம். குவாலிட்டி வைஸ் குட்டு. பட் ரொம்ப அழகாக இருந்தது. ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு என் கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சைஸ் இவ்வளோ தான். ஸோ உங்களுக்கு இந்த சைஸில் வேணும்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோடு இதில் வேறு வேறு கலர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை வாங்கிக்கோங்க. நான் கோடை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து ஒரு வாட்டர் பாட்டில். எனர்ஜி கொடுக்குற வாட்டர் பாட்டில். என்னடா பாட்டில் எனர்ஜி கொடுக்குதுன்னு பார்க்குறீங்களா? வாட்ரு பாட்டில் எனர்ஜி இல்லை, வாட்ரு பாட்டிலுக்குள்ளே யூஸ் பண்ணுறத வச்சு தான் நம்ம உடம்புக்கு எனர்ஜி கிடைக்கும். இது வந்து இன்ஃப்யூஸ் வாட்ரு பாட்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்ம நார்மல் வாட்ரு பாட்டிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ஃப்யூஸ் வாட்ரு பாட்டிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உள்ளே வந்து ஒரு ஃபில்ட்ரு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபில்டரை வந்து நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு என்னென்ன ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை வந்து இந்த ஃபில்டருக்குள்ளே போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் புதினா அண்ட் லெமன் போட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு, இல்லை புதினா மட்டும் போட்டுக்கலாம். புதினா வெள்ளரிக்காய், புதினா ஆரஞ்சு, இல்லை பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி மசாலா இது ஆட் பண்ணிவிட்டு 6 நாளைக்கு 6 விதமான ட்ரிங்க் வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இந்த ஃபில்டருக்குள்ளே போட்டோன்னா அந்த எசன்ஸு ஒரு 2 ஹவர்ஸில் இறங்கிடும் வாட்டரில். அப்புறம் உங்களுக்கு எனர்ஜி கிடச்சிரும். ஸோ இதுதான் எனர்ஜி ட்ரிங்க். இதை மேக்ஸிமமான பீப்புள்ஸ் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. வெயிட் லாஸுக்கும் எனர்ஜி கிடைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணுறாங்க. மார்னிங் எழுந்த உடனே இந்த தண்ணியை வெறும் வயிற்றில் குடிக்கிறது அவ்வளோ நல்லது. ஸோ அதுக்காக நான் இந்த 2 பாட்டில் வாங்கியிருந்தேன், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். இல்லைன்னா நாங்கள் 4 பேருமே குடிச்சிக்குவோம், கிட்ஸ் தானே, ஆளுக்கு பாதி பாதியாக குடிச்சிக்கலாம். ஸோ அதனால் நான் இது ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ரேட் எப்போ கம்மியாகும்னு பார்த்து கார்டில் போட்டு வச்சுட்டு வாங்கினேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வாங்குறப்ப 300, இல்லைன்னா ஒரு 25 கூட இருக்கும் மற்ற நாளில் வாங்கினீங்கன்னா. ஸோ 300. இன்னும் தீபாவளி ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது மீஷோவில் நான் பர்ச்சேஸ் பண்ணது. இது நான் ரொம்ப லைக் பண்ணி ஆர்டர் போட்டது. இது எப்படா வரும்னு பார்த்துட்டே இருந்து வந்த உடனே கத்தி கூட நான் எடுக்காமல் வீட்டில் இருந்த கீழே கிடந்து சாஃபி எடுத்து நான் எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு பாருங்கள். இதுலேருந்தே தெரியும் எனக்கு எந்த அளவுக்கு இந்த பாட் ரொம்ப பிடிச்சதுன்னு. 146 தான் ரேட்டு. வந்து கண்டிப்பாக அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இது வந்து பட்டருக்காக நான் வாங்கினேன். பட்டர் வச்சுக்கலாம், இல்லை சால்ட்டு நீங்கள் ஆட் வச்சுக்கலாம், எது வேணாலும் உங்கள் சாய்ஸ் தான். ரொம்ப நீட்டாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதோட கோடு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மீஷோ ஆப்பில் போய் அந்த கோடை செலக்ட் பண்ணி அந்த கோடை என்ட்ரு பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த பாட் வந்து உங்களுக்கு வந்துடும். இதில் ஒரு 6 விதமான டிஃப்ரெண்ட் கலர் இருந்தது, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் கலர். பட் இன்ச்சஸ் எல்லாம் இதே அளவு தான் இருக்கும். டிசைனும் கலர்ஸ் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது எது பிடிக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். 146 எனக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக பட்டுச்சு. ஸோ நான் வாங்கிட்டேன். ரொம்ப அழகாகவும் இருந்தது. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பிடிச்சிருக்குன்னு. நெக்ஸ்ட் வந்து நான் வாங்கினது என்னென்னா சப்பாத்தி மேட்டு தான். சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மேட்டு. இது எதில் வாங்கியிருந்தேன்னா மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் நான் வந்து எப்படா ரேட் கம்மியாகும்னு பார்த்துட்டு தான் வாங்கினேன். இதோட கோடும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 141 ரூபான்னு சொல்லிவிட்டு நான் வாங்கியிருந்தேன். இதோட நீளம் பார்த்திங்கன்னா 43 சென்டிமீட்டர், அகலம் வந்து 35 சென்டிமீட்டர்,
ரொம்பவே பிக் சைஸ் தான், இதை விட சைஸ் வந்து கிடையாது. இதுதான் லாஸ்ட் பிக் சைஸு. ஸோ 141 ரூபாய்க்கு என்னை கேட்டால் வேல்யூபிள் தான். நீங்கள் வாங்குறதுன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இதோட கோடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. கிரானைட்லேயும் மார்பிள்லேயும் ரொம்ப ஸ்டிஃபாக பிடிச்சிக்குது. இன்னொன்று பிக் சைஸ், உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி 43 and 35 சென்டிமீட்டர்னால ரொம்ப பிக் சைஸ் தான். இந்த டேபிளை முக்கால்வாசி ஆக்குபை பண்ணிச்சு பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் என்னை மேலும் மேலும் வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாள் பார்க்கலாம். பாய்.